Hi hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா accessories unboxing கிட்டத்தட்ட ஒரு 4 பாக்ஸ் ஆஃப் accessories எடுத்துறோம். சோ போன வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம பிசினஸ் ஆல்ரெடி எடுத்துட்டோம் ஸ்டாக். அது நீங்க போன வீடியோல பாத்திருப்பீங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா accessories தான் பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட 4 accessories எடுத்துறோம். அதுலயே மெயினா பாத்தீங்கன்னா டெக்கரேஷன்ஸ்க்காக தான் நம்ம நேரடியா ஷாப்புக்கே போய் வாங்குறோம். சோ டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்கு அப்படினு ஒரு வேணா பார்க்கலாம். சோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான பிரைஸ்ல தர போறோம். டெக்கரேஷன் நிறைய எடுத்துக்க கம்மி பிரைஸ்ல இருந்து ஹை பிரைஸ் வரைக்கும் நிறையவே எடுத்துக்க. சோ சாண்ட் ஃபால்ஸும் ஒரு மாடல் எடுத்துக்க புதுசா. அதையும் நம்ம ஒரு வேணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பார்சல பாத்துறலாம். ஃபர்ஸ்ட் இந்த பார்சல பாத்துறலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் மட்டும் பார்க்கலாம். சோ இது ரெண்டு பார்சல் பாத்தீங்கன்னா ஆக்சஸரீஸ். இத பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாக்ஸ் மட்டும் பாத்துறலாம். ஒவ்வொரு பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். சோ இதுல உங்களுக்கு எது வேணும் அப்படினாலும் வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க பார்த்துட்டு நீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். சோ ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு அப்படியே அன்பாக்சிங் பண்ணி ஒன் பை ஒன்னா காட்டுறேன். கட் பண்ணு. இந்த கட் பண்ணி கத்திரிக்கோல கத்திரி அதான் வயல்ல எடுத்துட்டு அடுத்துல மீன் குட்டி அப்படி மூடி போட்டு ஓகேவா? ஓகே फ्रेंड्स, ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணிடலாம். சோ இதுல பாத்தீங்கன்னா வால் மவுண்ட்ல எடுத்துக்க நிறையவே. சோ வால் பவுல் பாத்தீங்கன்னா கம்மியான பிரைஸ்ல கொடுத்திருக்காங்க. சோ இந்த பாக்ஸே தலையில வந்துருக்கு. ஆனா நிறைய எடுத்துக்க வால் மவுண்ட். இது எல்லாமே வால் மவுண்ட் தான். சோ கிட்டத்தட்ட நிறைய எடுத்துக்க ஒரு 8 பீஸ் 10 பீஸ் ஆர்டர் போட்டுருக்கேன். ஸோ இது எல்லாமே 6 இன்ச் வால் மவுண்ட். நான் இது உங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு பீஸை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது என்ன ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 கொடுக்குறோம். ஸோ ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 250 தான். 300 கொடுத்துருந்தது தான். ஸோ 250 கொடுக்குறோம். வித் கலரோட கொடுக்குறோம். ஸோ அதுதான் மெயின். இது கலரோட 250 கொடுக்குறோம். வேணுங்க வரைக்கும் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ ஒயிட்டாக இருந்தால் கூட சொல்லலாம் கம்மி ரேட்டு. ஸோ கலருமே இருக்குது, ஒயிட்டுமே இருக்குது. ஸோ வேணுங்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் பீட்டர் டேங்க். இதுவே நம்மளுக்கு ஸ்டாக் இருக்குது. ஸோ டயோ பிராண்டில் கொஞ்சம் எடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதுக்கு செலக்ட் பண்ணி எடுத்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வந்துருச்சு. இதெல்லாமே நம்ம அப்படியே உள்ள சொருவிக்கிறது தான். ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹப்பியட்டில் ஒரிஜினல் இதில் 2 இருக்குது. ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த லெட்டர்ஸ் வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ இது வேணாலும் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்லேயே கொடுக்குறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெடி லெவன் ஃபுட்டு. ஸோ இந்த ஜெடி லெவன் ஃபுட் வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. ஸோ ஜெடி லெவன் ஒரிஜினல் மைக்ரோ ஃபுட்டு. ஸோ இதெல்லாம் நம்மள்ட்ட 100 அந்த ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணா வாங்கிக்கோங்க. 100 அந்த மாதிரி இருந்தால் 2 பீஸ் அந்த மாதிரி எடுக்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள், வேணா வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ஐட்டம்ஸு. ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே டெக்கரேஷன் தான் இருக்கும். ஸோ ப்ரீவியஸ்லேயே நம்ம எடுத்துருந்தோம். ஸோ அந்த டெக்கரேஷன் தான் மறுபடியும் எடுத்துருக்கோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்றா பாருங்கள், வெயிட் பண்ணி. நல்லா சேஃப்டியாக பேக்கிங் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ சின்ன சின்ன பிளான்ட்டும் இருக்கும் அழகழகா. சின்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் எச்சு தான் வருது. அதனால கம்மியாக ஸ்டாக் எடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொருத்தையும் மட்டும் வாங்குவீங்க அப்படின்னு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட் ஆட்ரு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டெக்கரேஷன்லாம் தனியாக வச்சிடறேன். ஸோ இது அந்த கோபுரம் தான். இதில் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் நம்மளுக்கு ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசி ஒரு வீடியோவில் ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ இதெல்லாம் ஈச் பார்த்தீங்கன்னா 200 அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் டெக்கரேஷன் அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதில் கிட்டத்தட்ட நிறைய டெக்கரேஷன் இருக்குது. ஸோ அது என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான். ஸோ தர்மாகோல் பேக்கிங் போட்டு நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு ஒன் பையனாக பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்கரேஷன் தான். நம்மளா சூஸ் பண்ணலாம். ஸோ சேஃபாக வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவங்களும் மேலே அட்டை வச்சு தர்மாகோல் வச்சு சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்கள் எவ்வளோ பேப்பர்ஸ் வச்சு சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனில் பிராண்டில் சின்ன சின்ன ஃபுட்டு இது நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் 10 பீஸ் எடுத்தோம். ஸோ இது ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பெல்லட், டயோட மைக்ரோ பெல்லட். ஸோ இந்த பெல்லட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ டயோ பிராண்டுக்கு அங்கேயே போய் மேனுஃபேக்சரிங் இடத்துலேயே போய் எடுத்தோம்.
ஸோ இந்த பிராண்டு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே டயோ டாய்ஸ், டயோவோட மேனுஃபேக்சரிங் டேரெக்டாக அவங்கள்ட்டே போய் எடுத்துருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, நம்மளும் கம்மியாக கொடுக்குறோம். ஸோ மற்ற இடத்தோட கண்டிப்பாக கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ வேணா பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிராண்ட்டு. ஸோ இது டேமேஜ் ஆகாமல் வரோடு தான் நினச்சேன். ஸோ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது சேக் ஆகலை. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட பாருங்கள், இது எல்லாமே டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் தான். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினாலும் தெரியும். ஸோ இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். கிட்டத்தட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகி மாட்டேங்குது. இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக எல்லா டாய்ஸும் ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. ஒன்றுமே ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டாய்ஸ் தான் மெயினாக நம்ம சூஸ் பண்ணி எடுத்தது. நல்ல பெரிய சைஸில் இருந்து இது ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கு இது ஒர்த்துன்னே சொல்லுவேன். ஏன்னா இதனோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 650 தான். ஸோ நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் ஏதாவது ஆஃபர் அந்த மாதிரி போட்டோம்னா அதை விட கம்மியாகவும் கொடுக்கலாம். ஆனால் 650 கண்டிப்பாக இது ஒர்த்து. இது ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சு. அதாவது நான் புக் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் வாய்ஸ் போடுறப்ப தான் தெரியும் அது புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணி வாங்கிட்டே போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் நம்மள்ட்ட நிறைய டெக்கரேஷன்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது வேணுனாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை இந்த டெக்கரேஷன் வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் போட்டு நிறைய எல்லாமே ஏர் டைஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா ஏர் டைஸ் கனெக்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த ஃபிஷ் டேங்கில் வைக்கிறப்ப அது ஏர் டைஸ் ஓடிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஏர் டைஸ் தான் அதிகமாக வாங்கியிருந்தோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நீட்டாக வந்து ரேக்கில் அடிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதனோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 இருக்குது நம்மள்ட்ட. 120 ஏர் டைஸ் அவைலபிள் இருக்குது. 120 300 வரைக்கும் ஏர் டைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய ஸ்டாச்சு ஒரு 2 பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாய்ஸ் எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி எல்லாமே ஸ்டாண்டில் அடிக்காச்சு. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் என்னென்ன டாய்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏர் டைஸ் கனெக்ஷன் இதெல்லாமே முக்கால்வாசி ஏர் டைஸ் தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டா ரொம்ப ஸ்பீடாக சுற்றுது பாருங்கள். இப்படி லைட்டாக சுற்றுனதுக்கே. ஸோ இது மாதிரி வந்து ஒரு 2-3 மாடல் இருக்குது. இது ஒரே ஒரு இது கொஞ்சம் பெரிய சைஸு, இதெல்லாம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ், அவ்வளோதான். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக அழகாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் ரேட் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ரேட் கம்மியாகவே கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது பெரிய சைஸில் இது ஒன்று தான் எடுத்திருந்தோம். ஸோ இதெல்லாம் ரேட்டு ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்பே புக் பண்ணிட்டாங்க. நம்ம ஷாப்புக்கு வந்தாங்க, அன்பாக்சிங் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பீஸ் யாருக்காவது வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் போட்டு வாங்கி தரேன். இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா நம்ம சேண்ட் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் சேண்ட் ஃபால்ஸு 2 பீஸ் எடுத்துருந்தோம்ல, ஒரு பீஸ் சேல் ஆகிடுச்சு, ஒரு பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸு இருக்கிறதே லார்ஜ் சைஸு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் லைவ் பிளான்ட் அந்த மாதிரிலாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களே. ஸோ இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா போட்டில் இந்த டைப் போட் இருக்குது. ஸோ இதுவுமே புக்கில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த போட் இருக்குது. இது நார்மல் போட்டு. இது கொஞ்சம் கலரேஷன் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இது நார்மலாக இருக்கும். ரேட்டு ரெண்டுக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோபுரம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சைனா டவர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதில் ஒரு 2 பீஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் வரும், ஸ்டார்டிங் ப்ரைஸில் வரும் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து ஏர் டாய் தான். ஸோ ஏரேஷன் இதில் அடிக்கிறப்ப அப்படியே நல்லா சுற்றிட்டே இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா 130 நம்மள்ட்ட டாய்ஸ் அவைலபிள் இருக்குது. 130, 150 எல்லாமே அந்த ரேட்டு தான் வரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே ஏர் டாய்ஸ் தான். இதெல்லாம் வெறும் 120 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், ரேட்டும் போட்டு வச்சுருக்கோம். 120 தான். இது வாங்கி ஈஸியாக நல்லாயிருக்கும் பார்க்குறப்ப. ஏர் டாய்ஸ் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். ஸோ இந்த டைமில் ரொம்ப கம்மி, போன டைமோட இந்த டைம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏர் டைஸு, அடுத்து அந்த மாதிரி ஏர் டைஸ், இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 130 ரூபா. ஸோ 150, 180 மாதிரி விற்றுட்ருக்காங்க. நம்ம 130 ரூபா போட்டு வச்சுருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சீக்கிரமே சேல் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதில் ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டு வச்சுருந்தா இந்த டைஸ் ஒன்று வேணும்னு சொல்லி. ஸோ 2-3 டைஸ் நம்ம எடுத்துனுமே புக் பண்ணி கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து வாங்கிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். இதில் 2 மாடல் இருக்குது. ஸோ இதில் வேணுனாலும் நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்கிற டாய்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சேல் ஆனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு எந்த டாய்ஸ் வேணும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏதாவது டிஃப்ரெண்டான டாய்ஸ் கிடச்சாலும் நெக்ஸ்ட் டைம் நான் கலெக்ஷனில் எடுத்து ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஓவரால் இவ்வளோ டாய்ஸ் தான் இருக்குது. ஸோ டாய்ஸ் கூட பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் நம்ம நிறையா ஸ்டோன்ஸ் எடுத்துட்டோம். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறையா ஸ்டோன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க. அந்த கலர் லைட்டில் பார்த்திங்கன்னா அப்படியே பிரைட் ஆகும். அது பேர் தெரில எனக்கு. நான் பேர் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கமெண்டில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் குரூப்பில் ஆட் பண்ணுறேன், வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் நம்ம போட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே லைவ் ஸ்டோன்ஸ் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே லைவ் கலரில் இல்லை இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் டேங்க் யூஸ் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பியூர் ஒயிட்டு. இதெல்லாமே பாலிஸ்டு கல், கையெல்லாம் கிளிக்காது, பாலிஸ்டு கல். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரௌன் சிப்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த ப்ரௌன் சிப்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்த சேண்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேண்டு, இதெல்லாம் மார்பிள் ஸ்டாண்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மிக்சடு சிப்ஸு, எல்லா கலரும் மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ பார்த்தோம்ல அந்த 3 கலர்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இது அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் ஸ்டோன்ஸ் இருக்கலே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த கலர் ஸ்டோன்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக அழகாக இருக்குது. ஸோ இதில் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். பட் என்ன இது ஷிப்பிங் பண்ணுறது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு கேஜி வாங்குறப்ப 40 அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஆயிரும். ஸோ அதனால தான். ஸோ நான் பஸ்ஸில் வச்சுருவோம். அப்படி தான் கொஞ்சம் லாட்டாக கேட்டிங்கன்னா நான் பஸ்ஸில் கூட வச்சு விட்ருவேன். நீங்கள் வாங்கிக்கலாம் மொத்தமாக. ஒரு 10 kg 5 kgக்கு மேலே வாங்கினீங்கன்னா பஸ்ஸில் வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக 1 kg 2 kg அந்த மாதிரி வாங்கினா நான் ரேட்டு குறைச்சி தரேன். நீங்கள் கொரியருக்கு கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே இப்போ வந்து ஸ்டாக்ஸு இதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் 1 by 1 வரும் உங்களுக்கு. ஸோ இதில் ஏதாவது ஆக்சரிஸ் வேணும், டெக்கரேஷன் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.